Hi, I'm Adam Gregg. I'm the artistic director here at KM Music Conservatory, and I'm really looking forward to tonight's performance of Coco. It's a fantastic thing that our preparatory department, all of the preparatory staff, have put together directly with their students. This is a fantastic learning opportunity for them to see how an actual musical show comes together, all the different parts. They've put on the staging and the costumes, all of the makeup, as well as learning all the music, all of the choreography and dancing, and it really helps them to see just how many different things go into putting on a production. Musical theatre is such an important and exciting genre, and we don't have enough of it happening either in Chennai or in India, so we are really excited that we're beginning to start training students in this, both choreography and acting and singing, and bringing all of these things together into exciting and immersive performances for the audience. So it should be a great show. Thank you. Hi everybody, my name is Alicia and I'm the director for this whole play. I was asked by Fatima ma'am to do this musical for the department, and it has been an amazing experience for me because we hardly had less than 2.5 months to work on this, and we came across this this wonderful concept of Coco, which we made into our own musical adaptation. And it was around 3 weeks or 4 weeks, I would say maximum, that we got much chance to work with our musicians and with our cast, and it has been a wonderful experience for all of us. We had a lot of late night rehearsals, and KM had given us a lot of support regarding this for the musical. And I have around 45 members in my team. We have our choir, our cast, the main cast. We have kids batch performing. We have our Sunshine Orchestra performing. We have our live musicians performing, and we have around 10 departments that are working for this musical. We have costumes team, props team, social media team, and so many other teams. So AV team, lights team, and it is a huge effort of around, totally I would say around 50-60 people together pulled off this musical. So I hope whoever's watching this will have a wonderful time. Hi, Nanda Varshita Prabhu. I am the show assistant director, opera music director. So in the show work panna vandu roughly engalukku 2 months da kadachathu. Adula vandu thinking process ke 1 month poiduchu. Appra vandu 1 month vandu da nanga proper production start pannom. Music perspective la pesnona nammalku vandu inga Sunshine Orchestra strings and brass vaasikiranga. Appra KM oda full time students vaasikiranga inga. So naana vandu appra background music full show ku produce panni appra live music arrange panna. இந்த ஷோ வந்து இப்போ வந்து 45 மினிட்ஸ் ஷோ வந்து பண்ணுறதுக்கு 1 month ஆஃப் ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ நல்லா வரும்னு நான் நம்புகிறேன். நான் கேமோட லைவ் சவுண்ட் இன்ஜினியர். பேசிக்காக இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு கொக்கோங்கிற ஒரு டிஸ்னியில் வந்த ஒரு மூவியை வந்து நம்மளோட ஸ்டைலில் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி லைவாக பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா, ஒரு குட்டி பொண்ணு, அவளுக்கு மியூசிக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, ஆனால் அவங்க ஃபேமிலி வந்து அவளை மியூசிக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிளாக் தடுப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு நான் மியூசிக் பண்ணியே தீருவேன்னு சொல்லி அவள் என்னென்ன போராடி என்ன பண்ணி மியூசிக் பண்ணுவாங்கிறத பற்றி தான் இந்த ஓவரால் ஸ்கிரிப்டு. அப்புறம் பேசிக்காக பார்த்திங்கன்னா, இவங்க இந்த பொண்ணோட தாத்தாவோட அப்பா, ஸோ பேசிக்கலி கொள்ளு தாத்தா, அவர் பார்த்திங்கன்னா அவர் ஃபேமிலியை விட்டுட்டு போயிருப்பார் மியூசிக்காக. ஸோ ஆக்சுவலாக ஃபேமிலியை விட்டுட்டு போயிருக்க மாட்டார், பட் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலி விட்டுட்டு போயிருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அதனால் வந்து அந்த மொத்த குடும்பமே மியூசிக்கை வந்து பண்ணக்கூடாது, யாருமே நம்ம ஃபேமிலியில் மியூசிக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹெர்னஸ்தோன்னு ஒருத்தர், இந்த கிரேட்டஸ்ட் மியூசிஷியன், அவர் வந்து அந்த கொள்ளு தாத்தா கூட இருந்தவர், அவர் என்னென்ன வந்து இவருக்கு சீட் பண்ணி எதனால் ஹெக்டர் வந்து செத்தார், எதனால் இந்த ஃபேமிலி வந்து மியூசிக்கை பிளாக் பண்ணாங்க, அப்புறம் கடைசியாக இந்த பொண்ணு இந்த ஃபேமிலி எல்லாமே மியூசிக் பண்ண சொல்லி அக்செப்ட் பண்ணுவாங்க, அதை பற்றி ஸ்டோரி தான் இது. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக பார்ப்பீங்க, எதனால் ஹெக்டர் வந்து கொல்லப்பட்டார், இந்த பொண்ணு கடைசி எப்படி ஒரு மியூசிஷியனாக மாறுவா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஓவரால் ஸ்கிரிப்ட். ஸோ அதை லைவாக பர்ஃபார்ம் பண்ண போகிறோம், நீங்கள் பார்ப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. தேங்க்யூ. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி KM மியூசிக் கன்சர்வேட்டரியில் கொக்கோ அப்படின்ற மியூசிக்கல் தியேட்டர் பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடக்குது. இதில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பங்கு கொண்டிருக்காங்க. ஸோ எனக்கே ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருக்கிறேன் நான் அந்த ஈவெண்ட், ஐ மீன் அந்த ப்ரோக்ராம் எப்படி வருதுன்னு பார்க்கறதுக்காக. தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் அண்ட் கவரிங் திஸ். அண்ட் வெல்கம் டு தி வேர்ல்ட் ஆஃப் ஃபேண்டஸி. எ வெரி வார்ம் வெல்கம் டு அவர் டைரக்டர் மேடம் ஃபாத்திமா ரஃபீக், மெம்பர்ஸ் ஆஃப் தி ஃபேக்கல்டி, பிரஸ், மீடியா அண்ட் ஆல் அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் அக்ராஸ் இந்தியா, ஐ வுட் சே, ஹூ கம் கேதர்ட் ஹியர் டுடே டு வாட்ச் தி மியூசிக்கல் தியேட்டர்.
So we now present, we'll be presenting our musical called Coco, which is adapted from the film Coco. You'll be witnessing a captivating, absolutely alluring, bewitching, exciting, exacting, and even heart-rending play. I hope you enjoy as you sit back and the play unravels itself. You'll also witness the Mexican mariachi singers singing their beautiful numbers, and so also the life of the shoemakers. Just one last thing, that as you get into the world of make-believe and enjoy yourself, please have your phones on silence. Thank you very much, and here's your wonderful evening. To a grand evening of musical theatre. Tonight, we hope to transport you to a faraway land of fantasies, a land rooted in mystical Mexico, steeped in magical storytelling, traditions, and music. A land where dreams come alive and the living literally come face to face with the dead. Tonight, we take you to the land of Coco, our very own musical adaptation of a beloved animated film that revolves around a young boy who would do anything to pursue his dreams of becoming a musician, even run away from home. Now, where does he run to, and who all does he meet, is what we'll find out. So sit back, put your phones on silent mode, and let us begin. ஹலோ எவ்ரிவன், நான் தான் அமியா ரஃபிக் பேசுறேன். அண்ட் நான் இங்க கே மியூசிக் கன்சர்வேட்டரிங்கிற ஒரு மியூசிக் காலேஜ்ல வந்து வெஸ்டர்ன் வோக்கல்ஸ் கத்துட்டு இருக்கேன். அண்ட் இப்போ இன்னைக்கு எல்லாரும் வந்து எல்லா பசங்களும் கொக்கோ மியூசிக்கல் அப்படின்னு டிஸ்னில ஒரு படம் வந்திருக்கு, அந்த அதை வந்து ஒரு மியூசிக்கல் அடாப்டேஷனாக எடுத்து இங்க எல்லாருமே வந்து அதை பெர்ஃபார்ம் பண்றாங்க. இங்க வெறும் சிங்கிங் மட்டும் இல்லாம அவங்க ஆடுவாங்க, பாடுவாங்க, நடிப்பாங்க, ப்ராப்ஸ் எல்லாமே, இந்த ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் எல்லாமே பண்ணி ரொம்ப நாள் வந்து அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த ஒரு பிளே மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி மியூசிக்கல் அப்படின்னு பார்க்குறது வந்து ரொம்ப கம்மி. பட் இப்போ அவங்க கஷ்டப்பட்டு நம்ம இதான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணின்னு இருக்கோம். அண்ட் ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருக்கும், நல்ல ஒரு மெசேஜ் இருக்கும் இந்த ஸ்டோரியில். அண்ட் நம்ம யூனிக்காக இதில் என்ன இருக்குன்னா, நீங்கள் இந்த காலேஜில் எல்லா ஏஜோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வெறும் குட்டி பசங்க மட்டும் பார்க்க மாட்டீங்க, லைக் எல்லா ஏஜஸ்லேயும் இருப்பாங்க, 40 வயசு, 50 வயசு, அப்புறம் சின்ன சின்ன பசங்க 6 வயசுலேருந்து 7 வயசுலேருந்து எல்லாருமே மியூசிக்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க இங்கே வந்து கற்றுக்குறாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்த்து அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு நானும் வெயிட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். இங்கே வந்து ஸோ இது வந்து ஒரு ஃபுல் படம் மாதிரி ஒரு பிளே, ஆக்சுவலி ஒரு ஃபுல் மியூசிக்கல் பிளே. அதில் வந்து ஒரு ஒரு சீனாக இருக்கும், சீனாக இருக்கும். அதில் வந்து என்ன சொல்கிறது, ஸோ இந்த ஸ்டோரி வந்து ஒரு பையன் இருப்பான், அந்த பையன் வந்து எப்படி மியூசிக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவனுக்கு, அவங்க வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி ஏதோ பிரச்சனைனாலும் அவங்க அது அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை எப்படி அவன் தாண்டி வரானுங்கிறது தான் அந்த கதை. ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 10 இயர் ஓல்டு ஒரு பொண்ணு தான் அந்த பையனோட ரோல் பண்ணுது. ஸோ அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னா அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, டான்ஸ் ஆட்டே பாடுவாங்க, அழுவாங்க, அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன்ஸு. அப்புறம் ஃபுல்லாக வந்து எல்லோரும் அந்த காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு அவங்களே டிசைன் பண்ணி அது அப்படியே ஒரு ஃபன்னாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு கூட்டமாக ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த ஸ்டேஜை பார்த்தீங்கனாலே லைட்ஸு, சவுண்டு, ஒரு ஆர்கெஸ்ட்ராவும் இருக்குது, சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரான் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபேமஸான சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரா நம்ம கேமில் இருக்கிறவங்க தான், அவங்களும் வந்து இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ வயலின் இருக்கும், செல்லோ இருக்கும், அண்ட் கிட்டார், ஸோ எல்லாமே லைவாக பண்ணுவாங்க. எதுவுமே வந்து மோஸ்ட்டாக ரெக்கார்டட் இல்லை, எல்லாமே அவங்க பாடிட்டே ஆடுவாங்க உடனே அந்த லைவ் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இது ஓவராலாக ஒரு பேக்கேஜாக இருக்கும். ஸ்டார்ட் டு எண்ட் வந்து ஒரு ஃபுல் மியூசிக்கல் ட்ராமா, டான்ஸ், எல்லாம் எக்ஸ்பிரஷன்ஸும் கொடுத்து ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஸோ மேடம், முன்காலத்துலலாம் வந்து ஃபுல்லாக நாடகமாக இருந்தது, இப்பெல்லாம் வந்து அப்படி கன்வெர்ட் பண்ணி எல்லாமே புதுசாக மாற்றிட்டீங்க, இதில் என்ன புதுசாக இருக்கும்? இதில் என்ன நாடகமாக? ஃபஸ்ட்டுலாம் நாடகம் தான் மேடம், சரிங்களா? ஸ்டேஜ்னாவே எல்லாமே மேக்கப் போட்டு எல்லாமே நாடகம் தான். ஆமாம் சரி, இப்போ வரைக்கும் நடக்குது நாடகம். ஸோ வந்து நீங்கள் அது மாதிரி தான் பண்ணுறீங்க, ஆனால் ஸ்பெஷலாக ஒன்று பண்ணுறீங்க, அது என்ன என்னவாக இருக்கும்?
ஸோ இப்போ நாடகம் நம்ம பண்ணும் போது நம்ம இங்கே நம்ம எப்போ எடுத்தோம் ஆக்டிங் பண்ணுவோம், இல்லைனா வந்து வெறும் டான்ஸ் ஒரு ஷோ வைப்போம், இல்லைனா வந்து நம்ம வெறும் பாடுவோம். இங்கே என்னென்னா இவங்க வந்து ஃபுல்லாக ஒரு கோஆர்டினேஷன் இருக்கும், எல்லாருமே சேர்த்து வந்து உடனே சேர்ந்து ஆடி பாடி நடித்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். ஆனால் அது எல்லாமே லைவாக அவங்க பண்ணணும். இப்போ ரொம்ப ஃபுல்லாக அவங்க டான்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த பாடிட்டே அவங்க அதை ஆடணும், அந்த மூச்சு விடுறது அது எல்லாமே அவங்க கண்ட்ரோல் பண்ணி அவ்வளோ ட்ரைனிங் எடுத்து அவங்க இப்போ வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ 15-20 பேர் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக ஒரு டான்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க பாடிட்டே அதை ஆடணும், அவங்க அது எல்லாருக்கும் வந்து கரெக்டாக கேட்கணும். ஸோ அது வந்து அது ஒரு புதுசான புதியதான ஒரு விஷயம். பெரியவங்களை வந்து ட்ரைனிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி மேடம், சின்ன பசங்க ட்ரைனிங் கொடுத்து ரொம்ப கஷ்டம். எப்படி நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணீங்க? ஆமாம், இங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரொஃபஷனலாக ரொம்ப வருஷம் அவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டாக எப்படி இந்த பசங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க, அழுதா இப்படி ஓடனா அப்படி அவங்களுக்கு பிடிச்சி அந்த ஒரு கோஆர்டினேஷனோட ரொம்ப அவங்களை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, பாசமாக பேசி அவங்க நல்லா கூப்பிட்டு பண்ண வச்சுருவாங்க. பசங்களும் நல்லா இங்கே ரொம்ப ஒத்துழைக்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கும் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. யூஸ்வலாக நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத விஷயம் நமக்கு பண்ண வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ இவங்க அவங்க அவ்வளோ ரொம்ப ஆர்வமாக அவங்களே அதை எடுத்து எனக்கு பண்ணணும்னு தோணி பண்ணுறாங்க. இப்போ 7-8 வயசுலேருந்து எல்லாருமே 40-50 வயசுலேருந்து இந்த பிளேயில் ஆக்சுவலி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த குட்டி குட்டி பசங்களும் நல்லா அவங்களுக்கு அழகாக அந்த மேக்கப்லாம் போட பிடிக்குது, டான்ஸ் ஆட பிடிக்குது, வராங்க, நல்லா ஒரு கோஆர்டினேஷனோடு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அது அவ்வளோ பிரச்சனையாக தெரியல, அவங்க அதை கரெக்டாக எடுத்து பண்ணுறாங்க. தேங்க்யூ எல்லா மீடியாவுக்கும் நீங்கள் வந்ததுக்கு. நீங்கள் ஷோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். கேஎம் மியூசிக் கன்சர்வேட்டரி தொடங்கி இது 15வது வருஷம். இந்த 15வது வருஷத்தை கொண்டாடுற மாதிரி நாங்கள் ஒரு மியூசிக்கல் தியேட்டர் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதில் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லைக் இங்கே கற்றுக்குறவங்க வந்து இன்றைக்கி வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லோரும் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதை விட ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. ஸோ இந்த மியூசிக்கல் தியேட்டர் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து பாட்டு மட்டும் இல்லாமல் மியூசிக் மட்டும் இல்லாமல் அதில் வந்து ட்ராமா டயலாக் எல்லாமே சேர்ந்து அதில் வந்திருக்கு. ஸோ ஒருத்தவங்க அந்த பெர்ஃபார்மன்ஸில் இருக்காங்கன்னா அவங்க வந்து எல்லா விதமான இதுலேயும் அனுபவமும் அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது ரொம்ப நான் எதிர் என்ன சொல்கிறதுனா இது இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப நல்லா வந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு இப்போ தான் பசங்க வந்து நான் ஒரு மாசமாக தான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடியில் நாங்கள் 15 வருஷமாக நிறைய பசங்க ட்ரெயின் பண்ணியிருக்கோம், அவங்கெல்லாம் வேறு வேறு லெவலில் இப்போ இருக்காங்க. இது இப்போ அலிஷா தாமஸ் இவங்க தான், ஐ மீன் அலிஷா மேத்யூ இவங்க தான் இந்த ஷோட டைரக்டர். அண்ட் இவங்க வந்து என்ன சொல்கிறதுனா இவங்கக்கிட்ட ஜஸ்ட் நான் சும்மா ஒரு வார்த்தை சொன்னேன், நம்ம இது மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இவங்க அடுத்த நாளைக்கே அந்த குக்கோன்ற அந்த தீம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ட் அன்னிலேருந்து இவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி நான் மட்டும் எதிர்பார்க்காதது இல்லை, லைக் எல்லாருமே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக இசையிலேயே வளர்ந்த குடும்பம் நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு என்ன மியூசிக் ஏதாவது என்னோடய சைட்லன்னா அவங்க ஏதாவது ஹெல்ப் கேட்டால் நான் பண்ணி கொடுத்தேன், அவங்க எதுக்கெல்லாம் நான் நோன் சொல்லாமல், பிகாஸ் ஒரு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணால் தான் அவங்களால அந்த அவுட்புட் நல்லா கொண்டு வர முடியும். அந்த வகையாக நான் வந்து அவங்களுக்கு என்னால் என்னென்ன முடியுமோ அந்த ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மேடம் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட சார் வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் மீட் பண்ண முடியலையா இல்லை கூப்பிடலையா உங்களுக்கு? இல்லை இந்த ஈவெண்ட்டில் இப்போ டெல்லியில் ஒரு ஈவெண்ட்டில் இருக்கிறாரு, அதனால் வரணும் நான் இன்வைட் பண்ணேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அவர் வருவார் நினைக்கிறேன், நாங்களும் எதிர்பார்த்தோம் அவர் வரணும்னு, பட் நாங்கள் சடனாக சொன்னதுனால அவரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கல எங்களுக்கு. சிஸ்டர்ன்றீங்க, அவர் சொன்னவரே வந்து இருக்கணும் இல்லைங்களே, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே அவருக்கு புக் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ அங்கே இருக்கார் அவர். போட்டு காப்பி காட்டுவீங்களா? ஆமாம், நான் வீடியோ எடுத்திருக்கேன், கண்டிப்பாக நான் போட்டு காமிப்பேன். புரியல எனக்கு. இல்லை மேடம், என்னன்னா ரஹ்மான் சார் வந்து இது மாதிரி தான் வளர்ந்தாரா? ஆக்சுவலாக வந்து அவருக்கு இங்கே கிடைக்காத அனுபவத்தை வந்து இங்கே இருக்கிற இந்திய மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்கூல் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்னெல்லாம் சின்ன வயசில் இங்கே அவருக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் இங்கே இருக்க நம்ம நாட்டு மக்களுக்கு எல்லாமே கிடைக்கணுன்றது அவரோட எய்மாக இருந்தது. நாங்கள் வந்து பார்த்து வச்சு ஏ ரஹ்மான் தான் நான் பார்த்துருக்கோம், நீங்கள் திலீப்னா பார்த்துருப்பீங்க அவரை, அவரை பற்றி
நான் திலீப்பாவும் பார்த்துருக்கேன். இப்போ வந்து அவர் ஏஆர் ரஹ்மானும் இருக்கார். லைக் அந்த வயசுலையுமே வந்து அவருக்கு ரொம்ப சின்சியரிட்டி. லைக் அவர் எப்போவுமே நைட்டில் போயிட்டு அவர் ஒரு ரூமில் தனியாக அவர் பாட்டு அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாரு. இல்லை ஏதாவது எலக்ட்ரானிக் இது வந்து லைக் என்ன சொல்கிற ஒரு மிக்சரோ ஒரு இதுவோ ஏதாவது ஒன்று அவர் ஏதாவது வேலை பார்த்துட்டே தான் இருப்பார். ஸோ அந்த காலத்துலேருந்து அவர் விளையாடுறதோ இது பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எல்லாமே ஃபுல்லாக அவர் மியூசிக்கில் தான் இருந்திருக்காரு. நான் சின்ன வயசுல பாடியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு மூணு படம் நான் பாடியிருக்கேன். ரோஜா படத்துல பேக்கிங் பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் கிழக்கு சீமையிலே, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் த்ரீ மூவிஸ் நான் பாடினேன். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதாவது வந்து அதுக்கப்புறம் நான் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணல. ஆரம்பத்தில் உள்ளவிட இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து நம்மளோட ரொம்ப அட்வான்ஸாகவே இருக்காங்க. நம்ம மொபைலாக இருக்கும் நிறைய விஷயங்கள, இப்போ ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸ், ஆக்டிங், நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ஸோ நான் முன்னாடி சொன்னால் ரஹ்மான் சார் நீங்கள் சின்ன வயசில் பார்த்து அவங்க மியூசிக் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தில் அவர் அவ்வளோ ஒரு ஆர்வமாக பண்ணுற விஷயத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த குழந்தைங்களை வந்து அவ்வளோ பெர்ஃபார்ம் சூப்பராக பண்ணும்போது ஸோ அந்த கம்பல்சரி நம்ம பார்க்க முடியும் எந்த அளவுக்கு இருக்காங்க, நல்லா இது பண்ணுறாங்க, நல்ல வந்து எப்படி பண்ணுறாங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு இல்லை, பட் இருந்தாலுமே இருக்கிற சின்ன என்ன சொல்கிறது நமக்கு கிடைச்ச வசதியை வச்சு எங்கள் அண்ணன் வந்து அவர் இவ்வளோ நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து ரொம்ப அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நம்ம ஈஸியாக நம்ம வெளிநாட்டிலேருந்து ஆளுங்களை இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு அதுக்குரிய ட்ரைனிங்கை கொடுத்து நம்ம வந்து பண்ண, பசங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க, கற்பூரம் மாதிரி இருக்காங்க, டக்கு டக்குன்னு எல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. பாருங்கள் சின்ன குழந்தைங்க ஒரு மாதம் தான் ட்ரெயின் பண்ணோம், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது வந்து இந்த டீச்சருக்கு தான் அந்த கிரெடிட் போவோம். இவங்க ஒரு நாள் கிளாஸ் வரலனா கூட அவங்களாம் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க எங்கன்னு சொல்லிட்டு. ஷி இஸ் வெரி ஸ்வீட். பசங்களோட பசங்களா சேர்ந்து அது மாதிரி லைக் என்ன சொல்கிறதுனா அவங்களோட விளையாடிக்கிட்டு இது பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு அவங்களை நல்லா ட்ரெயின் பண்ணி பாருங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க பர்ஃபார்மன்ஸ், நீங்களே சொல்லலாம். I would like to thank ma'am, Fatima ma'am, for giving us all this opportunity. Because one day ma'am came up to me and she asked me, can we do something based on a musical theater? And I want, and she specifically told me, let's have a topic which everyone can connect to and which is fun. So I was going through so many stories and this story of the movie, I really like this concept of Coco. So that is when I thought, okay, why don't we make it our own adaptation and then do it that way. And I would definitely like to thank my students, because a lot of my students were my support. My students were my backbone. So we all sat together, we made the script together, we did the music together, and then we had so many long night rehearsals in KM. We got the opportunity to use the KM studio here. So those days were like really long days, and the auditorium, so we got all the opportunities and facilities from KM, especially at night. Even whenever we needed help, we went to Fatima ma'am, and she also made sure that food was available for us even if it was late night rehearsals and everything. So we got, the reason why we could pull off this musical is only because of the support that we got from the management, from the institution. Without that we wouldn't have been able to. And I'm happy that most of my students got this opportunity, right from my youngest child is student is 5 years and my eldest is 55. I'm happy that from 5 to 55 I was able to cover all my students for this musical. So I'm grateful to God also for this, definitely for this opportunity. Thank you so much.